இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டியது ஹோண்டா டியோ 2018 சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ வண்டி. ஃபாஸ்ட் மூவிங் ஆன வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 15,529 ஓடி இருக்கு. ஒரிஜினல் மிரரோட வண்டி தெளிவாக இருக்கு. வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் 2 டயர் போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் 1 இயருக்கு கரண்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஓவரால் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி வண்டி பக்காவாக இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கொடுக்குற டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா 5,000 பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் ஹெல்மெட் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம். சர்வீஸில் யூஸ் பண்ணுற மாதிரி இன்ஜின் ஆயில் பண்ணி கொடுத்துட்றேன். நம்ம கடை கரெக்டான லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. எக்ஸாக்டான லொகேஷன் வந்து திருச்சி தென்னூர் உழவர் சந்தைக்கிட்ட நம்ம கடை இருக்குது.